எக்கச்சக்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. எல்லாமே 80% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கிடைக்குதுங்க. தர்மாக்குள்ள வச்சு பக்காவா ஃப்ரெஷ் பீஸா இருக்குது. ஆன்லைன்ல எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் இருந்தா மட்டுமே நீங்க வாங்கினா போதும். பஜாஜ் இருக்கு, பஜாஜ் EMI ப்ரொவைட் பண்றோம், 0% இருக்கு. பாத்தீங்களா செமையா இருக்குல்ல, குவாலிட்டி பாத்தீங்களா, வளைச்சாலும் உடையாது, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து 450 550 அந்த என்ன சொல்றீங்க? அது 2500 ரூபாய் கட்டல. 2500 ரூபாய் கட்டல. என்னங்க இது சந்திரமுகி படத்துல பார்த்த மாதிரி இருக்கு. 12500 ரூபாய் கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி கேரண்டி வாரண்டி, அதே கேரண்டி வாரண்டி உங்களுக்கு வந்துரும். இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 12000 ரூபா, 11000 ரூபா, 13000 ரூபா சார். ஓகே. நம்ம டபுள் டோரை பத்தி சொல்ல போனா நம்ம ஸ்டார்டிங் வந்து 15000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் கூட வச்சிருக்கீங்க? வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4300 ரூபாயில இருந்து இருக்காங்க. வெளியில போய் ஹோட்டல்ல எனக்கு சாப்பிட்டு வேஸ்டா உடம்புக்கு எடுத்துக்காம வீட்ல ஒன்னு வாங்கி போட்டீங்கன்னா போதும். என்னங்க இது 3 டோர் இருக்கு. 3 டோர் 14000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க 1 2 3 டோர் இருக்கு. என்னங்க இது சேர்ல இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கீங்க? ஆமா, சேர்ல ஒரு குழந்தைங்க சேர்ல இருந்து சின்ன சேர்ல இருந்து பாருங்க, நல்ல ஃபேட்டா இருக்கவங்களுக்குலாம் சில இதுல எதுல உட்காந்தா கம்ஃபர்டபுளா இருக்காது. இங்க பாருங்க 200 ரூபாய். வெறும் 200. என்னங்க சொல்றீங்க? வெறும் 200 ரூபாய். 200 ரூபாய் கொடுக்குறாங்க. 1500 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு சோஃபா 6999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். டாப்பா நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல மூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஐட்டம். ஒரு 150 வார்ட்ரோப் இருக்கு பிரதர். போறக்கு இடம் இல்லையாங்க? ஆமா, ஏதோ சந்துக்குள்ள போற மாதிரி போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க ஃபுல்லா பிளைவுட் வச்சிருக்காங்க, ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்காங்க டெலிவரிக்கு. வந்து பாத்தீங்கன்னா இங்க 3000 கொடுத்துட்டு இருக்கோம். 3 ரூபாயா? வெறும் 3000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா துணிகாய போற ஸ்டாண்ட் தானே, நிறைய அபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தேவை போறோம். ஆமா, 1600 ரூபா அப்படி கொடுத்துட்டு இருக்கோம் சார். 5999 ரூபா கொடுத்துட்டு எந்த சைக்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம் சார். இது வெளியில வந்து 3500 ரூபா 4000 எடுத்துட்டு இருக்காங்க. 1300 ரூபா கொடுங்க பிரதர், எடுத்துட்டு 1300 ரூபாயா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஃபர்னிச்சர் வேர் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோங்க. இப்போ வந்து சம்மர் சீசன் வந்தனால வந்து ஏசி ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து கம்பல்சரி தேவைப்படும். இங்க அது மட்டும் இல்ல, எக்கச்சக்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. எல்லாமே 80% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கிடைக்குதுங்க. அதுவும் வாரண்டியோட கொடுக்குறாங்க. அதுதான் மெயினான விஷயம். இங்க ஃபர்னிச்சரும் வச்சிருக்காங்க. பட் ஃபர்னிச்சருடைய நம்ம நிறைய போட்டுட்டு இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, எலக்ட்ரானிக் ஐட்டமும் பாத்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல எங்க கிடைக்கும் பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, உங்களுக்காக தேடி வந்துட்டோம். கோயம்புத்தூர் கவுண்டர்மில்ல பாத்தீங்கன்னா வந்து BMN கல்யாண மண்டபத்துல தாங்க இருக்கிறோம். சாய் ட்ரேடர்ஸ்னா இந்த வேர் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஏர் கூலர், டவர் ஃபேன், ஏசி சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து பார்க்க போறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஃபர்னிச்சர்லாம் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா வந்து மேனுஃபேக்சரிங் சொல்றாங்க, பட் காமிக்கிறது இல்ல. இன்னைக்கு வந்து நம்ம டைரக்டா மேனுஃபேக்சர் இருக்கிற இடத்துக்கே வந்து கூட்டு போக போறாங்க. அங்கேயும் போய் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ டெலிவரியும் வந்து உங்களுக்கு இங்கே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் பண்ணிருங்க. ஃபுல் டீடைல் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கு பிரதர். இப்போ சம்மர் சீசன், வீட்டுக்குள்ள இருக்க முடியல. கண்டிப்பா ஒரு ஃபேன் பார்த்தாதுங்க. டவர் ஃபேன் யாருக்குள்ள ஏசி இருந்தாதான் இப்போதைக்கு ஓகேவா இருக்க முடியும். ஸோ இப்போ நம்ம டவர் ஃபேன்ல என்ன ரேட்ல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா சம்மருக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம் நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிராம்ப்டனுடைய டவர் ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா 2750 ரூபாய் கொடுக்குறோம். கிராம்ப்டன் அதாவது மார்க்கெட்ல வந்து 1500 ரூபாய் 1800 ரூபாய் 2000 ரூபாய்க்கே இருக்கு. இந்த கிராம்ப்டன்ங்கிற இடத்துல பி இருக்கு, அது கிராம் டன் மட்டும் இருக்கும். அது நிறைய பேர் பிராண்டட் ஐட்டம் நினைச்சு இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் பஜாஜ்ல ஜே இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத்தை மாத்திட்டு ஒரு லெட்டர் மட்டும் மிஸ் பண்ணிடுவாங்க. இல்ல ஒரு லெட்டருக்கு பதிலா அது வேற ஒரு லெட்டர் எஸ்ங்கிற இடத்துல எம் போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது இந்த ஐட்டத்தை பொறுத்த அளவுக்கு சொல்றேன். இந்த சீசன்னால இந்த மாதிரி எல்லாம் மார்க்கெட்ல இப்ப போயிட்டு இருக்கு. நம்ம அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. பியூர் கம்பெனி கேரண்டி வாரண்டி ஐட்டம் தான் கொடுக்குறோம். இது காமிக்கிறோம்னா இது வராது, பாக்ஸ் பீஸ் தான் கொடுக்குறோம். அதே கேரண்டி வாரண்டியோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு 2750 ரூபாய்க்கு இந்த டவர் ஃபேன். ஓகே பிரதர். சோ இந்த மாதிரி வந்து ட்ராலி டைப்ல வச்சிருக்கீங்க. ஆமாங்க, ஏர் கூலர் நிறைய மாடல் இருக்குங்க. அதாவது 16 லிட்டர்ல இருந்து 65 லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஏர் கூலருங்களா? ஆமாங்க, ஃபுல்லா இருக்கு. நீங்க அந்த சைடு பாருங்க, ஸ்டாக் மட்டும் ஃபுல்லா இருக்கு. ஓகே. அந்த உள்ள வந்து உள்ள இருக்குங்கல்ல பாக்ஸ்ல, இங்க பாருங்க. கஸ்டமர் ஏதாவது வீடியோ பாக்குறவங்க ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலா கேட்டா கூட நம்ம ஹோல்சேலா கொடுக்கலாம். அவங்க ஏரியால வச்சு பிசினஸ் பண்ணனும், அந்த கடை வச்சிருக்காங்க அப்படினாலும் வாங்கி நீங்க அப்படியே சேல் பண்ணிக்கலாம். கண்டிப்பாங்க. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா கென்ஸ்டார்ல ஜெட்டுங்கிற மாடல் 27 லிட்டர். ஓகே. மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 9000 ரூபாய் 8500 ரூபாய் இருக்கு. நம்ம 6500 ரூபாய் போட்டுருக்கோம். இதுல இருந்து 5% ஒரு 500 ரூபாயில இருந்து 300 ரூபாய் வரைக்கும் நம்ம கம்மி பண்ணி கஸ்டமர் கொடுக்க முடியும். ஓகே ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கு. 2 இயர்ஸ்ல இருந்து 5 இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் இருக்கு. நம்ம கிராம்ப்டன் பண்றோம், கென்ஸ்டார் பண்றோம். அந்த அது போக வந்து பாத்தீங்கன்னா வி கார்டு பண்றோம், நிறைய இது பண்றோம். நெக்ஸ்ட் சீலிங் ஃபேன் பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6-7 பிராண்ட் இருக்கு. ஓரியன்ட்ல இருந்து எல்லாமே இருக்கு. 1400 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துறோம். 1400 ல இருந்து கொடுக்குறோம். 1400 ரூபாயில இருந்து இது கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2000
300 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனு 2000 ரூபாயிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெடஸ்டல் ஃபேன்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிரதர் இப்போ ஏசி வந்து ரொம்ப மெயினாக இருக்குது. கண்டிப்பாக. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நம்ம ஒரு ஏசியில் தூங்க மாட்டோமோன்னு ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக. என்ன பட்ஜெட்டில் கொடுக்குறீங்க பார்த்துடலாம் வாங்க. ஏசியை பொறுத்தளவு எல்லாமே வச்சிருக்காங்க. 1.5 டன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. கென்ஸ்டார், வோல்டாஸ், ப்ளூ ஸ்டார். ஓகே. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் எல்லாமே ரெடியா இருக்கா? வந்தோடனே எடுத்துட்டு போயிடலாம். ஆமாங்க. ஓகே. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசி அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இருக்கிறாங்க, அதாவது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பீஸுங்க. சரிங்களா? அதாவது உங்களுக்கு வீட்டுக்குள்ள வர்ற அந்த ஏசி வந்துடும், வெளியில வர்ற அந்த பாக்ஸோட வந்து உங்களுக்கு வந்துடும். ஃபிட்டிங்லாம் எப்படிங்க சார்? ஃபிட்டிங் எல்லாமே வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கிடையாது. அதுக்கு மினிமம் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க கம்பெனி சைடுல. கண்டிப்பா கம்பெனி சைடுல இருந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வருவாங்க. இல்ல ஆனா பண்ணிடுவாங்கல்ல? ஆமா, இன்ஸ்டாலேஷன் பண்ணிடுவாங்க. இங்க பாருங்க, தர்மாக்குள்ள வச்சு பக்காவா ஃப்ரெஷ் பீஸா இருக்குது. பிரதர் இப்போ இதே சேம் பிராண்ட் பாத்தீங்கன்னா வந்து வெளியில என்ன ரேட் இருக்கும்? நீங்க வந்து ஷோரூம்ல போனீங்கன்னா இதே ஏசி இது வந்து பாத்தீங்கன்னா வோல்டாஸ் உடைய 1.5 டன் 3 ஸ்டார் இன்வெர்ட்டர் மாடல். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது கஸ்டமருக்கு வந்து 24,000 கொடுக்குறோம். சாரி 34,000 கொடுக்குறோம். ஓகே, 34,000 நம்ம கொடுக்குறோம். ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 37,000-38,000 கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே. இப்போ வெளியே வந்து பாத்தீங்கன்னா வெளி கடைகள் எல்லாமே வந்து ஒரு 4,000-3,000 டிஃபரன்ஸ் ஆகுது. கண்டிப்பா. இப்போ இந்த சம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் ஏசிக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி கெல்வினேட்டர்ங்கிற ஒரு இது இருக்கு. ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா 1.5 டன் 5 ஸ்டார் இன்வெர்ட்டர் மாடல். ஓகே. அது வந்து 29,990 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 29,990, அதாவது 30,000 ரூபாய். 30,000 ரூபாய்க்கு 1.5 டன் 5 ஸ்டார் இன்வெர்ட்டர் மாடலே 5 ஸ்டார் மாடல். இப்போ ப்ளூ ஸ்டார் பாருங்க. இது இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதான் மாடல் நம்பருங்க. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா 38 ரூபாயில 39 ரூபாய் மார்க்கெட் ரேட் இருக்கு. சரிங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க 35,800 நம்ம வந்து இத கூகுள்லயே போட்டு பாத்துக்கலாம். நீங்க ஆன்லைன்ல எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் இருந்தா மட்டுமே நீங்க வாங்கினா போதும். கண்டிப்பா. வெளியில விட நமக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்குன்றப்ப தாராளமா வாங்கலாம். கண்டிப்பாங்க. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஏசி இது பண்ணோம். ஆல்ரெடி வந்து ஒரு 60 ஏசி பக்கம் பில் ஆயிருச்சு. இனி மேற்கொண்டு ஏசி வர வேண்டியது இருக்கு. ஒரு 200 ஏசி வரும். கண்டிப்பா இதை விட பெஸ்ட் பிரைஸ் கொடுக்கறதுக்கு நாங்க இது பண்ணி கண்டிப்பா. அடுத்து இந்த 2 மாசம் தாக்கு பிடிக்கிறதுன்ற பெரிய ரிஸ்கா இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம கூட தூங்கில அட்ஜஸ்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு எல்லாம் அப்படியே பொறுமையா வந்து ரொம்ப கொப்பளமா வந்து. கண்டிப்பா. சரிங்களா? அதனால வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கிறதுல முடிஞ்ச அளவுக்கு ஏசி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிரதர் இப்போ என்கிட்ட ஃபுல் அமௌண்ட் இல்லைங்க, ஒரு 10,000 5,000 இருக்கு. பேலன்ஸ் என்ன? பஜாஜ் இருக்கு. பஜாஜ் இஎம்ஐ ப்ரொவைட் பண்றோம். 0% இருக்கு. அந்த மாதிரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி நம்ம போட்டுக்கலாம். இல்லனா உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம், லோனுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் 0% கூட கிடைக்கும். ஆமா. ஓகே பிரதர், வாங்க அப்படியே உள்ள போலாம். சோ இதெல்லாம் என்னங்க பிரதர்? ஃபேன்லாம் டெமோ. இதெல்லாம் ஃபேன் தான். சூப்பர் ஃபேன்னு சொல்லிட்டு BLDC மாடல். அதுக்கு டிஸ்ப்ளே வச்சிருக்கோம். ஆமாங்க, நல்லா இருக்கு. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து வாரண்டியோட தான் கொடுக்குறீங்க. எல்லாமே வாரண்டி இல்ல வாரண்டி இல்லாம எதுவுமே இல்ல. இதெல்லாம் என்ன கிளாத் பக்கெட்டா? ஆமாங்க, இது பிளாஸ்டிக்ல லாண்ட்ரி பாக்ஸ்பாங்க. இங்க பாருங்க, குவாலிட்டி பாத்தீங்களா? வளைச்சாலும் உடையாது. நல்லா இருக்குங்க. இதெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து 450 550 அந்த ரேஞ்ச்ல சொல்றீங்க. ஆமாங்க, அவ்வளவுதான். 450 550 தான் ரேட். அவ்வளவுதான். ஆமா. சோ வேஸ்ட் அழுக்கு துணியெல்லாம் தூக்கி அப்படி கழட்டி எரியாம ஒரு டவா இருந்துச்சுன்னா உள்ள போட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ வேற இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டம் எல்லாம் காமிங்க பிரதர். இந்த ஃப்ரிட்ஜ் இப்போ முக்கியமானது. வெளியில போயிட்டு வந்தா தண்ணி தாகம் எடுத்துருது. இது வந்து காத்ரேஜோடைய 186 லிட்டர். ஓகே. இது 12,500 ரூபாய் கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி கேரண்டி வாரண்டி, அதே கேரண்டி வாரண்டி உங்களுக்கு வந்துரும். ஓகே. அதை விட்டீங்கன்னா அடுத்தது ஐஎஃபில வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் யூனிட்டே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம 16,800 ரூபாய் கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்து வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த டிஸ்கவுண்ட் பிளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். இது ஐஎஃபில டபுள் டோர் தாங்க. ஓகே. நம்ம டபுள் டோரை பத்தி சொல்ல போனா நம்ம ஸ்டார்டிங் வந்து 15,000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். 15,000 ரூபாயில இருந்தே நம்ம டபுள் டோர் கொடுத்துறோம். டபுள் டோர். ஆமாங்க. இது LG இருக்கு. என்னங்க இது ஏன் தலைக்கு மேல இருக்கு? ஆமாங்க, LG, வேர்ல்பூல், சாம்சங் எல்லா கிட்டத்தட்ட எல்லா பிராண்டுமே நம்ம வச்சிருக்கோம். எல்லா பிராண்டுமே நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரசர் அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குங்க இதுல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 20,000க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இது வாங்கினா நம்ம வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அது என்ன ஆஃபர்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அப்படி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு உண்டான ஸ்டாண்ட் ஐட்டம் இதெல்லாம் வந்து காம்ப்ளிமெண்ட் அக்சஸரீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 20 வரைக்கும். இந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் 20 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர் சூப்பர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20 வரைக்கும் அந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. இன்னும் ஃபர்னிச்சர்லயும் சரி ஏப்ரல் 20 வரைக்கும் நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா பிரதர். ஆமாங்க. சோ அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா வந்து வாஷிங் மிஷின் கூட வச்சிருக்கீங்க. வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4,300 ரூபாயில இருந்து 4,300 ஆமாங்க. 4,300 வாரண்டி ஐட்டம். வாரண்டி கேரண்டி தான் எல்லாமே. நம்ம வந்து செகண்ட் ஹேண்ட் அந்த மாதிரி எதுவும் சேல் பண்ணல. நம்ம ஒன்லி புதுசு தான். புதுசு மட்டும் தான் இருக்கு. புத்தம் புதுசுங்க. நீங்க வந்து சில ரேட் எல்லாம் கேட்கும்போது ஒருவேளை யூசரா இருக்குமோ அப்படி நீங்க நினைக்கலாம்.
அதான் தப்பு. இதெல்லாம் புத்தம் புதுசுங்க. அதனால வந்து உங்களுக்கு கம்பெனி சைடு இருக்கிற வாரண்டி தான் உங்களுக்கு வந்து குடிப்பாங்க. பாருங்க ஹையருடைய 6.5 kg மிஷினுங்க. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 13,500 ரூபாய் கஸ்டமர் கொடுக்குறோம். மார்க்கெட்ல வந்து 15,000 ரூபாய் இதோட ரேட் இருக்கு. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரியல்மி இருக்கு, சாம்சங் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது அதுன்னு இல்லாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ரேட்டை விடவும் மார்க்கெட் ரேட்டை விடவும் உங்களுக்கு 15 ல இருந்து 20% கம்மியா தான் இருக்கும். சப்போஸ் வந்து நீங்க உங்க வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்க, ஒரு கல்யாணம் இல்ல புதுசா ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ஃபுல் திங்ஸ் வாங்கணும், நீங்க இங்க இருந்து ஒரு 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த வீடியோ பார்க்கலாம். இல்ல வெளியூர் கர்நாடகாலாம் நிறைய கஸ்டமர் வராங்க. கர்நாடகா கேரளாலாம் நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துட்டு போறாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னடா பண்றது பக்கத்துல இல்லையேங்கிற ஃபீலிங் உங்களுக்கு வேண்டாம். நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க இங்க வந்தா மட்டும் போதும். எல்லா பொருளையும் உங்க வீட்டுக்கு உண்டான கொண்டு போறதுக்கு உண்டான எல்லா இதுவும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். பிரைசிங்கும் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா பண்ணி கொடுத்துருவோம். நீங்க ஒரு பல்கா எடுக்க வரீங்க ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்னா நீங்க 100% வந்து எடுக்கணுங்கிறது கிடையாது. நம்ம கடையை ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணா போதும். அந்த விசிட் பண்ணா மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே ஒரு ஐடியா. இப்ப முகூர்த்த சீசன் போறனால கண்டிப்பா பொண்ணுக்கு வந்து சீர்வரிசையா கொடுக்கறது கூட வந்து ஒரு பட்ஜெட்ல நீங்க வந்து உங்களுக்கு இங்க வந்தீங்கன்னா A to Z நீங்க ஒரே கடையில முடிச்சுக்கலாம், பெஸ்ட் பிரைஸா முடிச்சுக்கலாம். இங்க வந்து 1 lakh மேல போச்சுன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம், நிறைய இது போயிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா நம்மளால என்னன்னா ஃபோன் கால்ஸ் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலன்னா அவ்வளோ கால்ஸ் வருது. இன்னொன்னு வந்து அவ்வளோ இது வரனால நம்மளுக்கு கரெக்டா ஃபோன் கால்ஸ் மட்டும் கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியறது இல்லை. கண்டிப்பா பிரதர். இப்போ இந்த மாதிரி வந்து கேஸ் அடுப்பெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? கேஸ் அடுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 2 பர்னர் வந்து 1600 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது 1600 ரூபாய் 2 பர்னர், அதாவது கிளாஸ். ஆமாங்க. இதுல வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்டீஜ், பிஜிஎன், பிரீத்தி, இம்பெக்ஸ், பட்டர்ஃப்ளை, ஐபெல், கேஸ்டர், அது நிறைய பிராண்ட் இருக்குங்க. ஓ, 4 இது வைக்கிற அளவுக்கு இருக்கு. 1600 ரூபாய். ஆமா, 4 பர்னர் இருக்கு. ஹூட் ஹாப் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். சூப்பர் பாருங்க லைனா எல்லாமே பிராண்ட் தாங்க வச்சிருக்காங்க. ஆனா சரிங்களா? சோ அப்படியே சைடு வந்துட்டீங்கன்னா மிக்ஸி, இப்போ ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே மிக்ஸி தான். மிக்ஸியை பொறுத்த அளவுக்கு கிராம்ப்டன், பிரீத்தி, வீகார்டு, கிரீன் செஃப், நிறைய பிராண்ட் இருக்கு. பிஜிஎன் இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு. அது சொல்லிட்டே போலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15+ கம்பெனி இது வர்றவங்க காலையில வந்து ஒரு ஆஃப் டே டைம் எடுக்கும். கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளிய போறதுக்கு அந்த டைம் ஓவன்லாம் வச்சிருக்காங்க. ஆமாங்க. வெளியில போய் ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டு வேஸ்டா உடம்புக்கு எடுத்துக்காம வீட்ல ஒன்னு வாங்கி போட்டீங்கன்னா போதும். கண்டிப்பா கிரில் ஆகட்டும், சாண்ட்விச் ஆகட்டும், பேக்கிங் பண்றது. இதுல ISB ஓடது இருக்குங்க. 20BC5ங்கிற ஒரு மாடல். இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க வந்து 6500 கொடுத்துட்டு இருக்கோம். அதோட மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 12000 ரூபாய் அந்த ரேஞ்ச். அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் உள்ள ஐட்டம். ஆனாலும் வாரண்டியும் கொடுத்துறீங்க. ஆமா, கண்டிப்பா வாரண்டி கொடுக்குறோம். அப்புறம் ஸ்மால் அப்ளையன்ஸ் சொல்ல போனா அது எல்லாமே இருக்குங்க. இருக்கு. அப்படியே வாங்க, அப்படியே பார்க்கலாம். பாருங்க, சின்னதுல இருந்து வடா சைஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. 50 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. இட்லி குக்கருங்களா இது? ஆமா, இதெல்லாம் இந்த சின்ன பாத்திரங்கள், இந்த இட்லி மேக்கர், அப்புறம் அந்த கேசரோல் எல்லாமே இருக்கு. அது அந்த சைடு ஒரு செக்ஷனாவே போட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பா அது நிறைய ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் ஹோல்சேலுங்க. நிறைய கடைக்காரங்க இதுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு வந்து தனியா வச்சிருக்கோம். இப்போ நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, அத வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க, இல்ல ஆல்ரெடி இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது கொஞ்சம் கம்மி ரேட்ல, இல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, மெட்டீரியல் தேவைப்படுதுன்னா நீங்க தாராளமா அதுக்கும் கான்டாக்ட் பண்ணலாம், நேர்ல வந்து பார்க்கலாம். அதுக்கு உண்டான இது ஃபுல்லாவே ஸ்டாக் தான். இங்க நாங்க சப்ளை கொடுக்கிறது தான். எல்லாமே சப்ளை, இது ஹோல்சேலா போறதுக்கு தான். எல்லாமே இந்த மாதிரி புதுசுன்றப்ப பேக்கிங் இப்படி தான் வரும். சரிங்களா? வருங்க. ஆமா, ஆக்சுவலா அதெல்லாம் டெமோக்கு வெளியில வச்சிருக்காங்க. நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் தான். இதுல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 12000 ரூபாய், 11000 ரூபாய், 13000 ரூபாய் சார். அதுக்கு மேல வந்து ஃப்ரிட்ஜே கிடையாது. 12000 ரூபாய்க்கு மேல இந்த லைன்ல ஃப்ரிட்ஜே கிடையாது. கண்டிப்பாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜ்ன்றது இன்னைக்கு வீட்டுக்கு எவ்வளவு முக்கியன்றது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாங்க. இந்த டபுள் டோர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 14000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். என்னங்க இது 3 டோர் இருக்கு. 3 டோர் 14000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு பாருங்க. 1 2 3 டோர் இருக்கு. கீழ ஸ்லைடிங் டைப் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டில வரும். 14000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிவி செக்ஷன். டிவி செக்ஷன் இருக்குல்ல. டிவி தனியாவே ஒரு செக்ஷன் வச்சிட்டீங்க. அது என்னன்னா டிவிக்கு நிறைய பிராண்ட் இருக்குங்க. ரியல்மி இருக்கு, அப்புறம் சோனி இருக்கு, இம்பெக்ஸ் இருக்கு. அதுவும் பிராண்டாவே கொடுத்துறீங்க. எல்லாமே பிராண்டா இருக்கு. இல்ல நான் பிராண்ட் வேணும்னாலும் நம்ம கொடுக்குறோம். ஆனா அதுக்கு தகுந்த வாரண்டி நம்ம கொடுத்துட்டு தான் கொடுக்குறோம். நான் பிராண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஐட்டம் தான். நம்ம வாரண்டி இல்லாம இல்லைங்க. எந்த பொருள்னாலும் வாரண்டி சர்வீஸ். இப்போ ஒரு 32 எடுத்துட்டா என்ன ரேட்ல? 32 இன்ச் நீங்க இம்பெக்ஸ்ல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12500 வரும். இம்போர்ட்டட் சோனின்னு போகும்போது 9800 வரும். இல்ல லோக்கல் பிராண்ட் இதெல்லாம் போனீங்கன்னா 6000 ரூபாய் 7000 ரூபாய் கூட இருக்கு. அந்த பட்ஜெட்ல இருக்கு நம்ம கிட்ட இருக்கு. ஓகே பிரதர். சோ இங்க பாருங்க, இது டிவிக்கே தனியா நீங்க ஃபீல் பண்ணி பார்த்துட்டு போறதுக்காக இங்க வந்து வச்சிருக்காங்க. சோ அப்படியே வெளியே போயிட்டோம்னா அந்த ஃபர்னிச்சர் ஐட்டத்திலே வந்து சேர்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளியே பால்கனில போட்டுக்கலாம். வயசானவங்க கூட வந்து விரும்புவாங்க. நல்லா இங்க பாருங்க. பா
செமையா இருக்கு. இதுல என்ன ரேட் கொடுக்குறீங்க? அதெல்லாம் வந்து 450 500 அந்த ரேஞ்ச் தான். அந்த பட்ஜெட் தான். வேறங்க நெக்ஸ்ட் பாருங்க இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜெப்ரானிக் இது உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க கம்பேர் பண்ணலாம், எதுல வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம். 4900 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 80 வாட்ஸ். வெறும் 4900 தான். இல்ல இதுல இருந்தும் கம்மி ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது இது பண்றாங்கன்னா அது வந்து ஒரு 100 200 கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம டெமோ பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டெமோ பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டெமோ யூனிட் உள்ள வச்சு சவுண்ட் எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலா ஜிப்ரானிக்னா ஒரிஜினல் ஜெப்ரானிக் கம்பெனி கேரண்டி வாரண்டியோட பில்லோட தான் உங்களுக்கு வரும். சூப்பர். எல்லாமே ஒரிஜினல் தான். என்னங்க இது சேர்ல இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கீங்க? ஆமா சேர்ல ஒரு குழந்தைங்க சேர்ல இருந்து சின்ன சேர்ல இருந்து பாருங்க, நல்ல ஃபேட்டா இருக்கவங்களுக்கு எல்லாம் சில இதுல எதுல உட்கார்ந்தா கம்ஃபர்டபுளா இருக்காது. இங்க பாருங்க ராஜா பகவத் மாதிரி உட்காந்துக்கலாம். படா சைஸ் சேர்ஸ் எல்லாம் நிறைய வச்சு. பிரதர் இது பெரிய சைஸ்ல என்ன ரேட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் பெரிய சைஸ் நீங்க போகும்போது ஒரு 800 ரூபா. அந்த குவாலிட்டியை பொறுத்த மாதிரி லைட்டா மாறும். ஓகேங்க. வேற ஏதாவது ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி ஓபன் பண்றீங்கனாலும் அதுக்கு ஏத்த மாதிரி சேர்ஸ் வந்து உங்களுக்கு பல்கா இருக்கு. டேபிள்ஸும் இருக்கு நம்ம கிட்ட. டேபிள்ஸ் இருக்கு. ஓகே ஓகே, அதையும் நம்ம வந்து பார்க்கலாங்க. இங்க பாருங்க ஃபுல்லா வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இந்த வீட்டு கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க வந்து ஃபுல்லா வச்சிருக்காங்க. இப்போ நீங்க இதெல்லாம் இப்போ இது மிக்ஸி ஐட்டம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 1600ல இருந்து 3 ஜார் மிக்ஸி கொடுத்துட்டு அப்படிங்களா? வாங்க பார்க்கலாம். ஆமாங்க. சோ அதே மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சொன்னாங்களா, ஸ்டாண்டிங் ஃபேன் அதெல்லாம் பின்னாடி நீங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க. எல்லாமே இருக்கு. கிராம்ப்டன் இருக்கு, ஓரியன்ட் இருக்கு, ஒரு நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு நமக்கு. ஓகே ஓகே ஓகே, வாங்க கமான் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாவே உங்க கிச்சனுக்கு தேவையான எல்லாமே ஒரே சைடு வச்சிருக்காங்க. வந்து அப்படியே பாத்தீங்கன்னா போதும். எல்லாமே இப்போ குக்கர், கிரைண்டர், இந்த சைடு எல்லாம் மிக்ஸி இருக்குங்க. இது பிரீத்தி கிராம் நீங்க சொன்ன அந்த 1600 இதுங்க இதுதாங்க. உங்களுக்கு 3 ஜார் ஒரு கென்ஸ்டார் உடையது. ஓகே. 3 ஜார் மிக்ஸி வந்து 1600 தான் கொடுக்குறோம். ஓ 1600 தான். அதுவும் வாரண்டி கேரண்டியோட வந்துரும். 500 வாட்ஸ் மோட்டர். நல்லா இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். ஓகேங்க பிரதர். இதுல போஷோடது. ஆமாங்க. அது பிரீமியமும் வச்சிருக்கீங்க, பேஸும் வச்சிருக்கீங்க, எல்லா இதுலயும் இருக்குங்க நம்ம கிட்ட. ஓகே ஓகே ஓகே. இங்க பாருங்க ஃபுல்லா கிரைண்டர் ஐட்டம். அதே மாதிரி இந்த மாப் போடுறதுக்கெல்லாம் வந்து கிரைண்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 2600 ரூபாயில இருந்து லக்ஷ்மி கிரைண்டர் கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட்டா ஸ்மார்ட் ஒன்று பண்றோம், கிராம்ப்டனோட கிரைண்டர் வச்சிருக்கோம். எல்லாமே நிறைய பிராண்ட் இருக்கு, நிறைய மாடல் இருக்கு. இதுல வந்து 2799 ரூபா தானா? ஆமாங்க ஆமாங்க. அதெல்லாம் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நிறைய ஆஃபர் போதும்ல? ஆமாங்க. ஓகே. இது என்ன இது குக்கர் ஏதாவது வித்தியாசமா இருக்கு? குக்கர் அது வந்து கிராம்ப்டன் இது பிரஸ்டீஜ் ஓடுதுங்க, பாப்புலர் பிளஸ் ஸ்வெச் மாடல். ஓ இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஆயிக்கிறோம் மேல. இது வந்து பாத்தீங்கன்னா 2370 ரூபா வருது இதோட எம்ஆர்பி. ஓகே. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க 1900 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. இதுல போட்டோல போட்டுருக்காங்க பாருங்க, அதாவது 3 ஐட்டத்தையும் ஒன்னாவே சமைச்சுக்கலாம். ஆமா இந்த மாதிரி வரும். ஸ்வெச் மாடல் வாங்க, இது பாப்புலர் பிளஸ்ங்கற மாடல். நம்ம பிளேட் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாடல்ஸ் இது மாதிரி நிறைய மாடல் குக்கர் நிறைய இருக்கு. ஓகே பிரதர். ஹீட்டர் ஆக்சுவலாக ஹீட்டர் வந்து உங்களுக்கு இப்போ தேவையில்லைனாலும் இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் மழை காலம் ஸ்டார்ட் ஆனால் கண்டிப்பாக தேவைப்படும். வேணுன்றவங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச ரேட்டு கம்மியாக இருக்கும். சீசன் வந்தால் எல்லா ப்ராடக்ட் ரேட் அதிகமாக தாங்க செய்யும். சரிங்களா? ஸோ அப்படியே போகலாம் வாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டேபிள்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வீட்டுக்கு எல்லாம் கெஸ்ட் வர்றாங்க, டீ பாயிண்ட் இந்த இருக்கும். வந்து 350 கொடுக்குறோம். ஆக்சுவலாக நீங்கள் வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 தான் வரும். 200 வெறும் 200. என்னங்க சொல்கிறீங்க? வெறும் 200 ரூபா தான். 200 கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து உட்காந்துக்கலாம், வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னாலும் அப்படியே அந்த இடத்துல எடுத்து போட்டு ஏதாவது ஸ்நாக்ஸு அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல? சூப்பர் விதர், வேற லெவல். ரேட் எல்லாம் இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்படி உங்களுக்குலாம் ப்ராஃபிட் எதுவும் இருக்கா இல்லையா? அது நான் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் நான் வந்து எல்லாமே கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். ப்ளஸ் நம்ம ஃபர்னிச்சரை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஃபுல்லாக ஆஃபீஸ்க்கு தேவையான சேர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆஃபீஸ் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான இந்த ஃபோல்டபுள் டேபிள்ஸ் எல்லாம் இங்கே வந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரு கடலுக்குள்ளே போகிறோம் நம்ம. இங்கே பாருங்க, இது வந்து கடல். சரிங்களா? அப்படியே திரும்பி பாருங்க, சோஃபா பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கர் கணக்கில் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன கம்பெட்? இப்போ ஸ்டார்டிங் இதுலேருந்து போயிடலாம். இது கம்பெட் தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி ஒரு சோல்ட் அவுட். இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னன்னா ராமநாதபுரத்துக்கு போகுது. ராமநாதபுரத்துக்கு போகுது. ராமநாதபுரம்னா நம்ம கோயம்புத்தூர் ராமநாதபுரம் இல்ல இல்ல, அந்த ராமேஸ்வரம் ராமநாதபுரம். அங்க இருந்து பல்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போவை எடுத்துட்டு போயிருக்காங்க. சரிங்க சரிங்க. போறது இது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து நம்ம பிட்டா வந்து கன்வே பண்ணலாம். ஆமாங்க, கன்வெர்ட் பண்ணிக்கலாம். என்ன ரேட் கொடுக்குறீங்க? இது வந்து 17500 கொடுக்குறோம். அவ்வளவுதானா? அல்ல, அவங்களுக்கு வந்து ரொம்ப லாங்ல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு உண்டான % டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறோம். ஒரு 17000 நம்ம தேடி வர்றாங்களே அப்படின்றதுக்காக. கண்டிப்பா. ஓகே ஓகே ஓகே, அது நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர்ங்க பிரதர். இது அப்படியே உங்களுக்கு இது சின்ன எடுத்து உள்ள போட்டு கண்டிப்பா ஒரு 2 ஆள் வந்து பார்த்தா நல்லா கால் நீட்டி தூங்குற அளவுக்கு இதுல இருக்கு. ஓகே ஓகே. இதெல்லாம் பீம் பேக் மாதிரி. ஆமா, எடுத்து போட்டு அப்படியே உட்கார்ந்துக்கலாம். 2200 ரூபாய் வரும் பிரதர் பீம் பேக் எல்லாம். அது 2200. இதெல்லாம் கம்மி தானே? இதெல்லாம் 1000 ரூபீஸ் வரும். இதெல்லாம் 1000 தான். ஆமாங்க. ஓகே பிரதர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா. இது பார்த்தலாம், நான் உங்ககிட்ட வந்ததுலேருந்து சொன்னேன்ல சோஃபால வந்து ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நான் காமிச்சிடுறேன். வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 1500 ரூபாய்க்கு என்ன சோஃபா போகிறீங்க? இந்த சோஃபா
1500 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு சோஃபா. சரிங்களா? நீங்க இந்த மாடல்லையும் போய்க்கலாம், அந்த மாடல்லையும் போய்க்கலாம். என்னங்க சொல்றீங்க? இதுவும் 1500 ரூபா தான், அதுவும் 1500 ரூபா. 1500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன ப்ராமிஸாவா? நிஜமா பிரதர், நான் இது ஏதாவது நாங்கள் வீடியோவில் சொன்னது ஒன்று இது ஒன்று இருந்துச்சுன்னா என் நம்பர், நான் தான் வீடியோவில் பேசுகிறேன், என் நம்பர் வந்து கீழே இருக்கும். இது முழுக்க முழுக்க உண்மை. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து வேணாலும் பார்க்கலாம். அதுவும் வந்து வாரண்டியோட தான், 6 months வாரண்டியோட தான் கொடுக்குறோம். வாரண்டி இல்லாமல் சும்மா ஏதோ ஒன்று போட்டு கொடுக்கறது கிடையாது. 1500 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுக்குறோம், சிங்கிள் சீட்ரு. சூப்பராக இருக்குங்க. வேற இதுவும் கொடுக்குறோம். அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, அது நாங்கள் டிஸ்பிளேக்கு வச்சிருக்கோம், அதை காமிச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு 3+1+1 சோஃபா 7500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 7500 ரூபாய்க்கு 5 பேர் உட்கார்றது, 5 பேர் உட்கார்றது 7500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எப்பா இல்ல ஒரு 3 சீட்டர் வேணுமா, 5 சீட்டு போடுறதுக்கு இடம் இல்லை, ஒரு 3 சீட்டர் போடணும்னா 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு 3 சீட்டர். வேற லெவல். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துல எல்லாம் காலியாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசா இருக்கு, அதுக்கு உண்டான மாதிரி வேணும்னா 17500 ரூபாய்க்கு ஒரு 2+2+1+ கார்னர் கொடுக்குறோம். வாங்க அதை பார்க்கலாம். 2+2+1+ கார்னரா? புரிய மாட்டேங்குது எனக்கு, காமிங்க. ஏன்னா வந்து நிறைய லிஸ்ட்டாக சொன்னீங்க. இங்கே பாருங்க, என்னங்க இது தலானியா? இது பாருங்க, படா சைஸாக இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள கலர் கலராக வச்சுருக்காங்க. செம்ம லக்ஸூரியாக இருக்குங்க எல்லாமே. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த கேவுக்கு இந்த கை வைக்கிற இடம்லாம் வந்து அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் லெதர் ஃபினிஷிங்கில் இருக்குது. இங்கே பாருங்க பாருங்க, அங்கேருந்து எடுத்துக்கங்க. இதெல்லாமே எடுத்து இது முடியும். எல்லாமே 17500 ரூபா மட்டும்தான். அதாவது ஒரு லைனே எடுத்துக்கலாம். இந்த லைன் ஒரு லென்த் ஒரு 2+2+1+ கார்னர், இது எல்லாமே லென்த் வந்து பாத்தீங்கன்னா 17500 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர் கொடுத்துட்டு. இதெல்லாம் டீபாயோட கொடுத்துறீங்க? டீபாயோட 17500 ரூபா. டீபாய் கார்னர் எல்லாமே சேர்த்தே வந்து 17500 ரூபா கொடுத்துட்றாங்க. அதுக்கெல்லாம் தனியா வந்து உட்கார மாதிரியெல்லாம் இருக்கு பாருங்க. எப்படி கொடுக்குறாருன்னு எனக்கு சத்தியமா புரியல. இந்த வீடியோவோட எண்டில் அதுக்கு உங்களுக்கு இருக்கு பிரதர், நான் சொல்றேன். உங்களுக்கு டைரக்டாவே கூட்டிட்டு போய் அது எப்படி கொடுக்க முடியுது, என்ன எப்படி கொடுக்க முடியுது அப்படிங்கறத உங்களுக்கு பார்த்துடலாம். வாங்க வாங்க, அங்க ஃபேக்டரி கூட்டு போய் இப்போ வந்து காமிக்கிறேன்றாரு, போலாம். சரி, இப்போ வந்து 1500 ரூபாய்க்கு சோஃபா கொடுக்குறீங்க. கண்டிப்பா. அப்படின்றப்ப நீங்க ஓன் மேனுஃபேக்சர்ன்றதையும் சொல்லிட்டீங்க. 1500 டைரக்டா நம்ம ஃபேக்டரிக்கே வந்துட்டோம். கண்டிப்பா. எப்படின்றத சொல்லிருங்க. இல்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட ஃபேக்டரின்னு மத்தவங்க ஃபேக்டரியை காமிக்கிறாங்க. அது உங்களுக்கே நிறைய தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் ஃபேக்டரி. நம்மளோட ஓன் ஃபேக்டரி. ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்க. சோஃபா எல்லாம் இங்க ரெடி ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்டாக் வச்சு இங்க இருந்து நம்ம ஷோரூம்ஸ்க்கு எல்லாம் போயிடும். ஓகே ஓகே. ஆமாங்க. இப்போ இதே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வுட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் யூஸ் பண்றோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரேம் அடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே சீசனிங்க்கு போயிடும். எல்லாம் அதுக்கு உண்டான மருந்து இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இது 15 நாள் 20 நாள் சீசனிங் பண்ணிடுவாங்க. சீசனிங்னா என்னது? சீசனிங் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு டெம்பரேச்சர் வச்சு இல்லைங்க. சீசனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா பச்சையா இருக்கும். சில மரம் பச்சையா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா அதை காய வைக்கிறதுக்காக ஒரு 15 நாள் இது சீசனிங் பண்ணுவோம். அப்பதான் அதோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 5000 ரூபா கொடுத்து ஒரு 3 சீட்டர் சோஃபா வாங்கினாலும் சரி, ஒரு 45000 ரூபா கொடுத்து ஒரு சோஃபா வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே ப்ராசஸ் வந்து இது மாதிரி தான் பண்றோம். அப்பதான் வந்து அந்த சோஃபாவோட குவாலிட்டிங்கிறது ஒரு மினிமம் வந்து ஒரு 5 இயர்ஸ் அது வரும். அதுக்காக தான் இது பண்றது. நம்ம பின்னாடி அதெல்லாம் என்னது? அது எல்லாமே வந்து ஃபோம்ங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம A கிரேட் ஃபோம் போட்டு யூஸ் பண்றோம். ஆமாங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து பிராண்டட் ஃபோம்ஸ் தான். எல்லாமே டியூரோஃப்ளெக்ஸ் அந்த மாதிரி தான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டே இல்லாத ஃபோம் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் ஃபோம் தான். இதை சுத்தி பாருங்க சார், ஃபார்ம் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 செட்டுக்கான ஃபார்ம் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே பல்கா A to Z எல்லாமே பல்கா எடுத்து நல்லா அந்த குவாண்டிட்டி பண்றனால மட்டுமே தான் அந்த பிரைஸ் வந்து நம்ம ஷோரூம்ஸ்ல வந்து கஸ்டமருக்கு நம்ம கொடுக்க முடியுது. ஹோல்சேல் கொடுப்பீங்க? ஆமா, ஹோல்சேல் எல்லாமே. ஆமா, இது எல்லாமே கடைகளுக்கு போறது தான் சார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு போறது மட்டும் கிடையாது. இங்க கோயம்புத்தூர், திருப்பூர், ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா சேலம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கடைக்கு இங்க இருந்து சப்ளை பண்ணிட்டு தான் அடுக்குமாடி மாதிரி வச்சிருக்கீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேட்ரஸ். நம்ம வந்து பாத்தீங்கன்னா 3 ஃபீட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸ்லீப்ஸ் பிராண்ட், ஸ்லீப்ஸ், பெப்ஸ் அந்த பிராண்ட் மட்டும் தான் நம்ம பண்றோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சவுத்லயே வந்து பாத்தீங்கன்னா அதாவது 5 இயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்ப பாப்புலரா போயிட்டு இருக்கு. ஸ்லீப்ஸ்ங்கிற பிராண்ட் நல்லா போயிட்டு இருக்கு. கஸ்டமர் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. அதாவது கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டு வாங்கக்கூடிய பிராண்டா வந்து ஸ்லீப்ஸ் இப்ப வந்து சொல்லணும். அந்த மாதிரி பிராண்ட் தான், அந்த பிராண்ட் தான் நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கோம். சிங்கிள் ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க? 3000 ரூபாயில இருந்து கொடுக்குறோம். 3000 ரூபாயில இருந்து. அந்த 3000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி இருக்கு. வாரண்டி 5 வருஷத்துல என்ன ஆச்சுனாலும் 5 வருஷம் அந்த சர்வீஸ் எல்லாம் கிடையாது. அப்படியே பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மென்ட் கொடுத்துறீங்க. ரீப்ளேஸ்மென்ட் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் இது. அது ஃபுல்லாவே அந்த ரேஞ்ச் தான் பிரதர். இது ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். பிரைசிங் எல்லாம் சூப்பரா இருக்கும். பிரைசிங் அதாவது நீங்க இந்த மெமரி ஃபோம் அந்த மாதிரி நீங்க போனாவே ஒரு 30,000 40,000 வரக்கூடிய மேட்ரஸே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு 25,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். இல்ல நீங்க பில்லோ டாப் யூரோ டாப் கேக்குறீங்கன்னா ஒரு 14,000 இருந்து 16,000 ரூபாய்க்குள்ள அது முடிச்சுக்கலாம். ஓகே, அப்படி இந்த சைடு வந்துட்டீங்கன்னா இதுல நிறைய நம்மளுக்கு இந்த பெட் ஆக்சசரிஸ் இருக்கு. அதுக்கு உண்டான குவில்ட் பில்லோ அது சொல்ல போனா அது இழுத்துட்டு போயிட்டு ஃபோல்டபிள் பெட்டா? ஃபோல்டபிள் பெட் சிங்கிள் ஒரு 2000 தான் வரும். 2000 தான் ஃபோல்டபிள் டேபிள் இது மேட்ரஸ். ஆமாங்க. சோ இந்த சைடு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு இந்த சைடு ஃபுல்லாவே வுட் செக்ஷன், வுட் செக்ஷன் சொல்லலாம். வுட் செக்ஷன். இது உட்கார்ந்து பாருங்க சார், இது எப்படி இருக்கு. இதுவா என்னங்க ஆடுது? உட்காரலாம்ல? ஓகே. ஓ, ஆடிட்டே உட்கார்றதா? ஆமா. அடடடடா, பாருங்க பிரதர், செமையா இருக்கு. என்ன ரேட் கொடுக்குறீங்க? 10,500 ரூபா தான். 10,500 தான். 10,500 தான். இல்ல நீங்க அது போயிட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா 9,500 ரூபா. எது? அது பின்னாடி இருக்கிறது. இதுவா? ஓகே ஓகே. இது என்னன்னா குஷன் இருக்கு, இது குஷன் இல்ல, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் இன்னொரு மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா இது உட்கார்ந்து பாருங்க. இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஆமாங்க. இது வந்து மூவபிள் இல்லாம ஃபிக்ஸ்டா இருக்குது. ஆமாங்க ஆமாங்க. ஆனா நல்லா இருக்குங்க, கை வைக்கிறதுக்கு நல்லா அகலமா சூப்பரா நல்லா வச்சிருக்கீங்க. இது பாருங்க சார், இதுல உட்கார்ந்து பாருங்க சார். பெஞ்ச், அவுட்டோர் பெஞ்ச். ஓகே. வெறும் 6,999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். டாப்பா நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல மூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஐட்டம் இதெல்லாம். இது இந்த சேர்ஸ் எல்லாமே நல்லா மூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஐட்டம். எல்லாமே ட்ரீட்டட் வுட், எல்லாமே ட்ரீட்டட் வுட், எல்லாமே ட்ரீட் பண்ணி பண்றது. இது எல்லாமே நல்ல வாரண்டி கேரண்டியோட வரும். இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா டீக்ல செஞ்ச திவான் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6,500 ரூபாய் மட்டும் தான். 6,500 தான். வெறும் 6,500 ரூபாய்க்கு இது கொடுக்குறோம். இல்ல வெளியூர்ல இருந்து பாக்குறாங்க, அதாவது ஒரு பல்கா எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இதுல இருந்து ஒரு 500 ரூபாய் வரைக்கும் குறைச்சு கூட கொடுப்போம். இது இங்க அந்த திவான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து 6,000 ரூபாயில இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். 6,000 இருந்து நம்ம திவான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க ஃபுல்லா வந்து டீக்கு தாங்க. டீக்லயே இப்போ வந்து சோஃபால வச்சிருக்கீங்க. ஸ்டார்டிங்ல என்ன ரேட்ல இருந்து கிடைக்கும்? தேக்கில் நீங்கள் 100% தேக்கில் உங்களுக்கு 5 வருஷம் கேரண்டியோட நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து 18,500 ரூபாயிலேருந்து கொடுத்துருக்கோம். 18,500 ரூபாயிலேருந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்க, ஒரு செட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,300 ரூபா பிரதர். இந்த இதா? ஆமா, 2,300 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அது போட்டுருக்கோம். இது ஆக்சுவலாக இது வந்து வுட்டு தான். 2,300 ரூபாய்க்கு இந்த சீட் எடுத்துட்டு போய்க்கலாம். வேற லெவல், சூப்பரா இருக்குங்க. 2,300 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய்க்கலாம் நீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதெல்லாம் தான் நான் சொன்னேன் இல்லையா 18,500 ரூபாய்க்கு தேக்கிலே கொடுக்குறோன்னு. 18,500 ரூபாய்க்கு இது சில மாடல் வந்து 18,500 வரும். சில மாடல் வந்து அந்த மாடலுக்கு இந்த சைடுல காமிங்க பிரதர். ஓகே, அந்த அத கர்வ் டிசைன் சொல்றீங்க. அத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் கை வைக்கிற இடத்துல வளைஞ்சு அந்த மாதிரி இருக்கனால நிறைய மாடல்ஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. மினி சைஸ்ல இருக்குது. ஆமா ஆமா ஆமாங்க. இதெல்லாம் செமையா கியூட்டா இருக்குது ஆக்சுவலா. ஆமாங்க, செம கியூட்டா இருக்குங்க இதெல்லாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுல எந்த செட் எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 22,500. இதுல 22,500. ஆமா, நீங்க எந்த கலர், நீங்க எல் கார்னர் போறதுனாலும் போய்க்கலாம், இல்ல 3+1+1 போறதுனாலும் போய்க்கலாம். நீங்க எந்த மாடல் எடுத்தாலும் 23,000 22,500. ஓகே, 22,500 ரூபாய். ஸ்டீல் ஒன்னால வச்சிருக்கீங்க. ஆமா, ஸ்டீல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 4,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். 5 பேர் 4,000 ரூபாய்க்கு தான் 5 பேர் உட்கார்றது கொடுத்துட்டு 4,000 ரூபாய். வெறும் 4,000. ஓகே ஓகே. இங்க பாருங்க, ஸ்டீல் பீரோ எல்லாமே வந்து இங்க இருக்கு. இதுல வந்து வுட்டன் இல்ல, எனக்கு தேக்குல தான் வந்து வுட்ல தான் வேணும் அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு 8,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது 3 பேர் உட்கார்றது. ஆமா, 3 பேர் உட்கார்றது 8,000. டீக்லயே கொடுத்துறீங்க. ஆமா, தேக்கிலேயே கொடுத்துறோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டியும் கொடுத்துறோம். சூப்பர். இங்கே அதான் ஸ்டார்டிங்லேருந்து இந்த வாரண்டின்ற ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணிட்டே இருக்காரு. வாரண்டி இல்லாமல் எதுவுமே இல்லை. அங்கே வேறு பிள்ளையார் போட்ட மாதிரி டிசைன் இருக்குது. இல்லை வார்ட்ரூப்பில் வேணாலும் வார்ட்ரூப்பில் என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க? ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4,990. அங்கே பாருங்க பின்னாடி அப்படியே ஒரு யூட்டனை போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வச்சுருக்காங்க வார்ட்ரூப்பு. எக்கச்சக்க வார்ட்ரூப் இருக்குங்க. என்ன ரேட் சொன்னீங்க? 4,999 ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 டோர் வார்ட்ரோப் போச்சுன்னா 12,000 ரூபாய்க்கு மேல வார்ட்ரோபே கிடையாது. ஆமா, 3 டோர், அதாவது 3 டோர்ல நிறைய டிசைன் இருக்கு பிரதர். ஓகே, அது வந்து 12,000 ரூபாய்க்கு மேல நம்ம கிட்ட வார்ட்ரோபே கிடையாது. இங்க பாருங்க ஃபுல்லா இதெல்லாம் என்னங்க கிரே கலர்ல இருக்கு. ஆமா, அப்படியே மெட்டீரியல் மாதிரி இருக்கு, துணி மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து 10,500 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். 10,500. சூப்பர். அதாவது 3 டோர் இருக்கதா? ஆமாங்க. ஒரு 150 வார்ட்ரோப் இருக்கு பிரதர். போறக்கு இடம் இல்லையாங்க? ஆமா, ஏதோ சந்துக்குள்ள போற மாதிரி போயிட்டு இருக்கோம். பாருங்க எக்கச்சக்க வார்ட்ரோப் வச்சிருக்காங்க பிரதர். இப்போ இதெல்லாம் ஓன் மேனுஃபேக்சர் தாங்களா? எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பிரதர். அது வந்து நம்ம சும்மா வாயில சொல்றது இல்ல, இந்த வீடியோட எண்ட்ல இன்னொரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்கல்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 hours ஆகும். எல்லா ஃபேக்டரியும் உங்களை கூட்டு போய் சுத்தி காமிக்கிறேன். கண்டிப்பா போயிடலாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு காம்போ செட் பிரதர். ஏதாவது இந்த கல்யாண சீர்வரிசை அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்குது. ஒரு 28,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், ஒரு குயின் சைஸ் காட்டு.
இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 28000 ரூபாய்க்கு கொடுக்கும். மேட்ரஸ் இல்லாம இதுல வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வந்துரும். கீழே ஸ்டோரேஜ் வந்துரும். ஸ்டோரேஜோட வந்துரும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் வேணும் அப்படின்னா இதுல இருந்து ஒரு 3000 ரூபாய் ஜாஸ்தி வரும். இதுல பிரீமியம் மாடல் இருக்கு. நீங்க பிரீமியம்னு போகும்போது ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் கூட வரும். மற்றபடிக்கு ரேட் எல்லாம் இதுதான். நல்ல ரேட் இது. என்னன்னா வந்து இது வந்து ஒரு கடைகளுக்கு ஒரு டீலருக்கு போகக்கூடிய அதே ரேட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைரக்டா கஸ்டமருக்கு கொடுக்குறோம். கண்டிப்பா இதை வந்து மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் பயனடையணும். கண்டிப்பாங்க. இது நீங்க தனியா ஒரு கடையில வாங்க போனாலும் இல்ல தனியா இது பண்ண போனாலும் நீங்க ஒரு மேனுஃபேக்சர்ட்டே போறீங்கனாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு ரேட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு நாங்க ரேட் இந்த பொருளை நாங்க கொடுத்துருக்கோம். பக்காவா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமாங்க. அப்படியே இதுவுமே காம்போ இல்ல, அதெல்லாம் டெலிவரி போறதுங்க. இது காம்போ. இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஆக்சுவலா அந்த கலர் கஸ்டமைஸ் இருக்கு. ஆமாங்க. நீங்க கேட்டலாக் காமிப்போம். இது ஓகேனா உங்களுக்கு 2 நாள் டைம் அதுக்குள்ள டெலிவரி ஆயிடும். இது ஸ்டோரேஜ் அது இல்லைங்க. ஆமா, ஸ்டோரேஜ் ஹெட்ல ஸ்டோரேஜ். ஓ, அந்த இது வேணாலும் பண்ணி தருவீங்க. பண்ணி கொடுத்துறலாம். அதுல வந்து கஸ்டமைஸ் இருக்குன்றீங்க. A to Z கஸ்டமைஸ் இருக்கு. அதாவது நம்மளே மேனுஃபேக்சர் பண்ற கஸ்டமர் எப்படி கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறலாம். சொன்னேன் இல்லையா அந்த பேக்கரி அந்த மாதிரி இதுக்கு டேபிள்ஸ் அங்க இருக்கு. அந்த மாதிரி டேபிள்ஸ் தான் இது. இந்த இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலா நிறைய பேருக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகே. ஆமாங்க. இந்த மாதிரி வந்து பல்கா எவ்வளவு கேட்டிங்கனாலும் கொடுத்துறோம். அப்புறம் உங்ககிட்ட ரொம்ப நேரமா ஒரு ஆஃபரை போட்டு சொல்றேன் நீங்க கேட்டுட்டே இருந்தீங்கல்ல. ஆமா. அந்த ஆஃபர் தான். அது 2500 ரூபாய் கட்டல. 2500 ரூபாய் கட்டல. ஆமா, 2500 ரூபாய்க்கு கட்டல் பிரதர். 2500 ரூபாய் கட்டல தராருங்க. யாருக்கு நீங்க இவ்வளவு ரேட் கம்மியா கொடுக்குறீங்க? 2500 ரூபாய்க்கு கட்டலுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க. இது ஃபோல்டிங். இது வந்து பாத்தீங்கன்னா 2800 ரூபாய் வரும். 2800 ரூபா. 2800 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஃபோல்டிங். அந்த 2500 ரூபாய் கட்டில் கூட இன்னொரு 2500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா மேட்ரஸோட கொடுத்துடலாம். 5000 ரூபாய்க்கு கட்டில் பிளஸ் மெத்த 2 பேர் தூங்கலாம். சாம. ஆமாங்க. இது என்னங்க இது சந்திரமுகி படத்துல பார்த்த மாதிரி இருக்கு. ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லக்ஸரி காட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா 35000 கொடுத்துட்டு இருக்கோம். 35000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க வந்து எடுக்க போனா வந்து 80000 ரூபாய் வரும். 80000 ரூபாய் 90000 ரூபாய் ஒரு வெளிய மார்க்கெட்டமா இருக்குங்க. ஆனா ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு பேக்ல டிசைன் வச்சு நான் இப்பதான் பாக்குறேன். நிறைய ஃபர்னிச்சர் வீடியோ போட்டுருக்கேன். கண்டிப்பா. பட் இது நல்லா பாக்குறதுக்கே ஒரு பயங்கரமா இருக்குது இது. அதான். ஓகே. நெக்ஸ்ட் இது பாருங்க. இந்த மாதிரி கட்டல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேக்குல வரும். இதெல்லாம் வந்து 6500 to 6000 ல இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு 2 பேர் படுக்கிற மாதிரி வேணும்னா வந்து உங்களுக்கு 7000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல குயின் சைஸ் வேணும், அதை கூட கொஞ்சம் பெருசு வேணும் அப்படின்னா ஒரு ஃபேமிலி காட்டா வேணும் அப்படின்னா வந்து 9000ல கொடுத்துட்டு இருக்கோம். 9000ல கொடுத்துட்டு இது எல்லாமே வந்து ஹெட் லெக் பிரிச்சு வச்சிருக்கோம். நிறைய கட்டல் அங்க டிஸ்ப்ளேக்கு வச்சிருக்கோம். நான் காமிக்கிறேன். வச்சிருக்காங்க இந்த சைடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 கட்டல் இருக்கு. இது வந்து கீழ ஒரு ஸ்டோரேஜ். இந்த கட்டல்லாம் பாத்தீங்கன்னா 22000 ரூபாய் வரும். இந்த ஒரு கட்டலோட வெயிட் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபிட் பண்ணா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 140 ல இருந்து 160 கிலோ வரும். அதுல ஒரு 4-5 பேர் தூக்கணும். 4-5 பேர் தூக்குனா அந்த கட்டல் தூங்க முடியும். கட்டல் சில டிஸ்ப்ளேக்கு கொஞ்சம் என்ன இடம் கொஞ்சம் இதா இருந்தாலும் டிஸ்ப்ளே வைக்க முடியறது இல்ல. நான் எல்லாத்தையும் அப்படியே காமிக்கிறேன். ஓகே. இதெல்லாம் பாருங்க. இந்த கட்டல் எல்லாம் 14500 தான் வரும். 14500 தான். வெறும் 14500 தான் அந்த டிசைன் உள்ளது வரும். இந்த கட்டல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13500 ரூபாய் வரும். 13500 தான் வரும். நெக்ஸ்ட் இந்த சைடு பாருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டோரேஜோட கொஞ்சம் நல்லா இருக்கிற கட்டல், நல்ல லைட் எல்லாம் ஃபிட் பண்ணி வரும். இதெல்லாம் வந்து 20000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 20000 ரூபாய் கொடுத்துட்டு 20 ரூபாய் தான். ஆமாங்க. இப்ப இருக்க ட்ரெண்டுக்கு அந்த மாதிரி அதான். ஆமாங்க. அதுக்கு பாருங்க ஃபுல்லா பிளைவுட் வச்சிருக்காங்க. ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்காங்க டெலிவரிக்கு. சரிங்களா? கடைங்களுக்கு ஹோல்சேல் காமிச்சு விட்றீங்க. ஆமா. இது எல்லாமே வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து இது எதுவுமே ரீட்டைல் கிடையாதுங்க. நம்ம கடைக்கு ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70-80 கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. அதாவது இந்த மாதிரி ரா போர்டாவும் சப்ளை பண்றோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா வார்ட்ரோப், டேபிள்ஸ் ரெடி பண்ணி இதெல்லாம் பண்றோம். இப்போ நம்ம இது பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ல இருந்து 60 ப்ரொடக்ஷன் 60 வார்ட்ரோப் ப்ரொடக்ஷன் பண்ற அளவுக்கு இங்க கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு 25 பேர் வேலை செய்யறாங்க இங்க. என்ன மிஷினுங்க இது? இது மிஷின் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் CNC மிஷின் சார். ஓகே. என்ன அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/2 hourல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வார்ட்ரோப் உடைய அந்த எட்ஜ் பேண்டிங் இது ஒட்டி கொடுத்துரும். அது ஆட்டோமேட்டிக்கா ஒட்டி ஃபினிஷிங் வந்து பெர்ஃபெக்ட்டா பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்க மத்த இடத்துல இதெல்லாம் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் கையில ஒட்டுவாங்க. சிலது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் இருக்கு. ஓகே. அந்த மாதிரி மிஷின்ஸ்ல ஒட்டுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்ல தான் பண்றோம். ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம இது பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஹோல்சேல். இதோட ஃபார் ஹோல்சேல் உங்களுக்கு ஏதாவது கடைக்காரங்க பாக்குறீங்க உங்களுக்கு ஹோல்சேலா வந்து பாத்தீங்கன்னா என்ன ஐட்டம் போர்டு வேணும்னாலும் சரி, ஏதாவது மெட்டீரியல் டேபிள், ஆஃபீஸ் டேபிள், வார்ட்ரோப்ஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எது வேணும்னாலும் ஒன்லி ஹோல்சேல். அது மட்டும் ஹோல்சேல் இது பண்ற எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கீழே ஒரு நம்பர் வரும். ஹோல்சேல்னு தனியா மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கால் பண்ணலாம். ஓகே. இங்க பாருங்க ஃபுல்லாவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பீசஸ் வந்து இப்ப ரெடி பண்ணி ஜாயின் பண்றாங்க. நாளைக்கு போயிடும் சார். நாளைக்கு ஃபிட்டிங் பண்ணனும். ஒரு 30 டேபிள் ரெடி ஆகும் நாளைக்கு. அதை அப்படியே கடைகளுக்கு போயிடும். பாருங்க
ஸோ ஃபேக்ட்ரின்றத லைவாக வந்து உங்களுக்கு காமிக்கிறாங்க. வெளியிலேயே உங்க போர்டும் வச்சிருக்காங்க சரிங்களா? ஆமாங்க. இது வந்து கட்டிங் மிஷின்ஸ்ங்க. ஓகே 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 கட்டிங் மிஷின். ஆமாங்க. ஓகே மிஷின் இருக்கனால டக் டக் டக்னு வேலை எல்லாமே வேலை நடக்குறீங்க. ஆமாங்க ஆமாங்க. ஓகே கடையோட என்ட்ரன்ஸ்ல என்ன இருக்கும்? என்னென்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கு. ஓகே இப்போ நம்ம இருக்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்க ஆபீஸ்க்கு தேவைப்படுற நீங்க ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ணிருக்கீங்க, அதுக்கு A to Z ஐட்டம் இதுல இருக்கு. உங்களுக்கு ஷூ ரேக்ல இருந்து ஆபீஸ் டேபிள், உங்களுக்கு ஃபைல் ரேக், இல்ல ஷூ ரேக் வீட்டுக்கு வெளியே வைக்கிற ஷூ ரேக், பூஜா ஸ்டாண்ட், உங்களுக்கு என்ன எல்லாமே A to Z எல்லாமே இருக்கு. ஒரு டிவி யூனிட் எல்லாமே இருக்கு இதுல. ஃபர்ஸ்ட் இந்த ஆபீஸ் மாதிரி இருக்கு. மார்பிள் டிசைனிங்க, ஸ்பெஷல் கலர், இட்டாலியன் டைப்போட போர்டு வந்து நம்ம இது யூஸ் பண்ணிருக்கோம். ஓகே ஓகே ஆமாங்க. இதெல்லாம் நீங்க ஓன் மேனுஃபேக்சரிங்? இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான். அதான் உங்க இந்த வீடியோவோட எண்ட்ல உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு உடைச்சறேன் நான். கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இங்க 3000 கொடுத்துட்டு இருக்கோம். 3 ரூபாயா? வெறும் 3000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கீபோர்டு ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு டிராயர் வரும், கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோர் வரும். என்னங்க வெறும் 3000? வெறும் 3000 ரூபாய்க்கு தான் பிரதர். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 4க்கு 2 வருங்க. ஓகே 4க்கு 2 டேபிள். அது வந்து பாத்தீங்கன்னா 4200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவா? ஆமாங்க. இல்ல இது நம்ம என்னன்னா வெளியே கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா வெளியும் கொடுக்குறாங்க, நம்மளும் கொடுக்குறோம். என்ன பாத்தீங்கன்னா திக்னஸ்ங்க. நம்ம திக்னஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2 இருந்து 2.25 இன்ச் வந்துரும். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு டைம் போட்டாலும் ஒரு 5 இருந்து 10 வருஷம் நம்ம டேபிள்ல அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம இது கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பூஜா ரேக்குங்களா? ஆமா. அதாவது இப்ப வாடகை வீட்ல இருக்கவங்க எல்லாம் எடுத்து மாட்டிக்கலாம், அப்படியே வால்ல மாட்டிக்கலாம். வால் பூஜாங்க. ஓகே இது நம்ம வந்து 2600 கொடுக்குறோம். அது எல்லாமே பியூர் MDFங்க. ஓகே ஓகே. பூஜா ஸ்டாண்டை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது வந்து 2200 ரூபாயில இருந்து கொடுக்குறோம். ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபாயில இருந்து நம்ம கொடுக்குறோம். 1800 ரூபாயில இருந்து பாருங்க. நிறைய பேட்டர்ன் வச்சிருக்கீங்க. இல்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு சார். ஓகே இங்க பாருங்க ஃபுல்லா பேட்டர்ன் நிறைய இருக்கு. நம்ம இந்த கர்வ் டைப்லயே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க சார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 3000 ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். உள்ள ஸ்டோரேஜோட உள்ள ஸ்டோரேஜ் இருக்குங்க. அதே மாதிரி இங்கேயுமே ஏதாவது வேணாலும் வச்சுக்கலாம். கீழே டிராயர் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி டபுள் சைடு பெருசா கொஞ்சம் லென்த்தா வேணும்னா இந்த மாதிரி இருக்கு நம்ம கிட்ட. இங்க உங்களுக்கு டிராயர் வந்துரும், கீழேயும் ஸ்டோரேஜ் வந்துரும், இது வந்துரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 7200 கொடுத்துட்டோம். அவ்வளவுதான் கொடுக்குறீங்க? அவ்வளவுதான். இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு சார். இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த இடம் இது மட்டுமே வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்லயே. ஆமாங்க. பாத்தீங்களா செமையா இருக்குல்ல? வேற லெவலுக்கு தலைவரே வாங்க. இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. என்ன ரேட் கொடுக்குறீங்க? எல்லாமே ரேட் கம்மியா கொடுக்குறீங்க. இது என்ன ரேட் வரும் நீங்க உங்க இதில் சொல்லுங்க. எவ்வளவு வரும் ரேட்? வெளியில ஒரு 40 ரூபா. நல்ல உட்டாவும் இருந்தா ஒரு 40 ரூபா. நல்ல உட்டு தான் சார். இந்த வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியே போட்டு வச்சிருந்தோம். பாத்தீங்களா இல்லையா? இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாளா வந்து பாத்தீங்கன்னா வெயில தான் இருந்துச்சு. ஏதாவது ஒரு கிராக் ஆயிருக்கட்டும், ஒரு கிராக் இல்ல. எல்லாமே 100% தேக்குல பண்றது. ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்கீங்க. ஆமாங்க. 40000 ரூபாயில இல்ல சார். ஓகே ஒரு 30000 ரூபாய் கொடுக்கலாமா சார்? 10000 ரூபாய் கம்மி பண்றீங்களா? 10000 கூட இல்ல சார். 25000 ரூபாய் கொடுங்க சார், எடுக்கலாம் சார். என்னங்க சொல்றீங்க? வெறும் 25000 ரூபாய் கொடுக்கலாம் சார். வேற லெவல். 25000 ரூபாய் குஷன் போட்டு எல்லாம் பண்ணி உங்க அவுட்டோர்ல வந்து பண்ணி. ஆனா நீங்க கண்டிப்பா நீங்க ஒரு மரத்தை எடுத்து கொடுத்து மெட்டீரியல்லாம் நீங்க எடுத்து கொடுத்து செஞ்சாலும் வந்து இது சாத்தியம் கண்டிப்பா வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். இங்க பாருங்க 25000 ரூபாய் கொடுக்குறோம். இப்போ அது இல்ல, நீங்க இந்த மாதிரி எனக்கு ஸ்டீல்ல தான் வேணும், எனக்கு வுட் வேண்டாம், எனக்கு ஸ்டீல்ல தான் வேணும்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. வெறும் 8500 ரூபாய். 8500 ரூபாய் கொடுங்க, எடுத்துட்டு போங்க. 3 பேர் உட்காரலாம் சார். கண்டிப்பா தாராளமா உட்காரலாம். வெயிட் தாங்கும்ல? தாராளமா தாங்கும். தாராளமா தாங்கும். நெக்ஸ்ட் எனக்கு அந்த மாடலும் வேண்டாம், எனக்கு அதுல இருந்து கொஞ்சம் டிஃபரெண்டா வேணும்னா இது போய்க்கலாம் சார். இங்க பாருங்க எத்தனை மாடல். இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே ஜாலியா அப்படியே ஆடிக்கலாம். நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் வெறும் 12500 ரூபாய் கொடுக்குறோம். 12500க்கு வுட் இல்ல சரிங்களா? டீக்குங்க. 12500 கூட வேண்டாம் சார். ஒரு 12000 ரூபாய் சார். ரிலாக்ஸா நீங்க வீட்ல போட்டு உட்காரக்கு எடுத்துட்டு போங்க சார். என்னங்க இது ரேட் கம்மி பண்ணிக்கிட்டே போறீங்க பிரதர்? இது துணிகாய போற ஸ்டாண்ட் தானே? நிறைய அபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தேவை போறோம். ஆமா 1600 ரூபாய் அப்படி கொடுத்துட்டு இருக்கோம் சார். 1600 ரூபாய் கொடுத்துறீங்க? 1600 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அது நிறைய மாடல் இருக்கு சார். குவாலிட்டி வைஸ் இதாகும். இது வந்து சில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1200 300 ரூபாய்க்கு கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் சர்வீஸ் கொடுத்துறாங்க. ஓகே. அதனால இந்த இது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி போகும். இல்ல எனக்கு வந்து ஆன்லைன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் 1200 300 ரூபாய் போட்டிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வராது. அது வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி இருக்காது. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வேண்டாம்னா வெளிய இழுத்து இது பண்ணிடலாம். வேணா இப்படி உள்ள வச்சு லாக் பண்ணி வெளியில இழுத்து இப்படி இழுத்துக்கிறது. ஓ தூக்குனா நின்னுக்குது இல்ல? ஓ செமையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சைக்கிள்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சைக்கிள்ஸ் கூட இருக்கு. இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பசங்கள்லாம் வீட்டில் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சைக்கிள் 5999 ரூபா கொடுத்துட்டு எந்த சைக்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம் சார். இதில் பாருங்க எல்லாமே டபுள் டிஸ்க் கூட வரும். இந்த குழந்தைங்க சைக்கிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3200 ரூபா வரும் சார். 2800 ரூபா, 3000, 3200 அந்த ரேட்ல இருக்கு சார். அப்படியே வந்து அட்ரஸ் சொல்லிடலாம். மேலே பார்த்தீங்கன்னா வந்து போர்டு தெரியுதா? சாய் ட்ரேடர்ஸ்னு சொல்லி. நீங்கள் வந்து இது பாலத்தில் போனாலும் சரி, கீழே வந்தாலும் சரி, கரெக்டாக மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஜிஎன் மில்
ஜிஎம்எல்ல பார்த்தீங்கன்னா வந்து பிஎம்என் கல்யாண மண்டபத்தில் வந்து இங்கே சாய் ட்ரேடர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. தாராளமாக உள்ள கார் பார்க்கிங் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இங்கேயே வந்து 10-20 கார் நிப்பாட்டிக்கலாம், பைக் நிப்பாட்டிக்கலாம். அதனால் வந்து டிராஃபிக்கில் போய் நிப்பாட்டணும்னு அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 லட்சத்துக்கு மேலே ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 ஸ்கொயர் ஃபீட், அது போக பார்க்கிங் எல்லாம் சேர்த்துச்சுன்னா ஒரு 70,000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம கிட்ட இருக்கு. வேறு லெவலுங்க. ஸோ இது இல்லாமல் டெலிவரியும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது டீட்டெயிலாக வந்து பிரதர்கிட்ட கேட்டுக்கங்க. டெலிவரியை பொறுத்தளவுக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணுறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பொருளை ஏற்றுறாங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா கொடுக்குறோம், கேரளா கொடுக்குறோங்கிறாங்க. அதாவது அதை பொருளை ஏற்றி அதில் பொருள் இது பண்ணுற அந்த ஐடியாவே இல்லை சார். நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் பிஸ்னஸில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எலக்ட்ரானிக்காக இருந்தாலும் சரி, ஃபர்னிச்சராக இருந்தாலும் சரி, ஒரு மார்ஜின் குறைச்சி எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வெளியூர்லேருந்து இது பார்க்குறீங்களா, நீங்கள் தாராளமாக வரலாம். டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ சப்போஸ் இங்கேருந்து இங்கே நார்மலாக போகிறது 5,000 வந்துச்சுன்னா நாங்கள் ஒரு 2,000 2,500 ரேஞ்சுக்கு பண்ணி நம்ம கேரளா, ஆல்ரெடி பெங்களூர் சைடு, கேரளா சைடெலாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. எங்கள் நிறைய கர்நாடகா சைடு போயிட்டுருக்கு. நிறைய ஐட்டம் அந்த பேஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நிறையா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வராங்க, வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த ஆஃபர் எல்லாம். கண்டிப்பாக ஏப்ரல் 20 வரைக்கும் மட்டும் சில ஆஃபர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் போடுவோம். இப்போ வந்து 5,000 ரூபா சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து 20 நாளுக்கு அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா 4,000 ரூபாயா கூட இருக்கலாம். ஆனால் வந்து இப்போ சொல்லியிருக்க ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 20 வரை கண்டிப்பாக இருக்கும். என்ன பிரதர், சேர் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. என்ன ரேட்டு கொடுக்கலாம் பிரதர்? இது வெளியில வந்து 3,500 ரூபா 4,000 வித்துட்டு இருக்காங்க. 1,300 ரூபா கொடுங்க பிரதர், எடுத்துட்டு 1,300 ரூபாயா? ஆமா. என்னங்க 1,300 ரூபாய்? இதெல்லாம் ஆஃபர் சேர். ஒரு 15 சேர் தான் இருக்கு. ஒரு 300-400 சேர் நம்மளுக்கு லாட்டா வந்துச்சு, எல்லாம் சேல் ஆயிருச்சு. ஒரு 15 சேர் தான் இருக்கு. இதெல்லாம் நிறைய ஐடி கம்பெனிஸ், இந்த மாதிரி இந்த பிபிஓ கால் சென்டர் அந்த மாதிரி இதுக்கு நாங்கள் நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஆஃபரை கொடுத்துட்டு இருக்காரு. சரிங்களா? நாங்கள் உச்சி வெயிலில் 1 மணிக்கு ஷூட் எடுத்தோம். அதனால தான் க்ரௌடு இல்லை. ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களால் இவரை பிடிக்கவே முடியாது மெயினாக. சரிங்களா? அவ்வளோ பிஸியாக இருப்பார். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டுங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க. இதோட தமிழ் வாகர். பாய்.